வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா சினை மாடுகளோட பதிவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். விஜய் டைரி ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி வரக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் தாங்க இருக்குது. பெரும்பாலும் நம்ம பண்ணைக்கு வரணும் அப்படிங்கக்கூடிய நபர்களுக்கு பெரும்பாலும் கால் பண்ணிவிட்டு வாங்க. பெரும்பாலும் நம்ம பண்ணையிலேருந்து நாகர்கோவில், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, அப்புறம் கேரளாவில் அனைத்து பகுதிக்குமே கொடுக்குறோம். விருதுநகர் போன்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருந்து மாடுகள் போயிட்டுருக்குங்க. மற்ற மாவட்டங்களுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவு பார்த்திங்கன்னா மதுரை, திண்டுக்கல், அப்புறம் பார்த்திங்கன்னா சிவகங்கை இந்த மாவட்டத்துக்கு வேணால் ஓரளவு பண்ணி கொடுக்க முடியும். மற்ற மாவட்டத்துக்கு முடியாதுங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாவது ஈத்து ஒரு கொம்பு இல்லாத மோட்டி டைப் மாடுங்க. சரியா, இது வந்து ஜெர்சியும் ஹெச்எஃப்பும் மிக்ஸ் ஆகிருக்குங்க. ஜெர்சி எப்படி மிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். சரிங்க, அது மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டான மாடு கிடையாது. அதனால் அந்த மாடு பொறுத்தவரையில் ஒரு வாரத்தில் கன்று போடும், கூடி போனால் 3 நாளில் கன்று போடும். சரியா, ரெண்டாவது பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் தலையத்து கிடையாதுங்க. சரியா, மாடு வந்து பொறுத்தவரையில் 2 பல்லு கிடாரி தான். விலைகளில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கேட்பீங்க, நீங்கள் விலையை சொல்லுங்கன்னு. நம்ம வந்து 50 ரூபாய்க்கு உள்ள மாடு தான். சரியா, அது மாதிரி நல்ல கருங்காம்பில் இருக்குது, 4 காம்பு 4 விளக்கேடில் இருக்குது. தீவனம் தண்ணி எல்லாத்துக்குமே மாடை பொறுத்தவரையில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த கிடாரியை பொறுத்தவரையில் எல்லா கிளைமேட்டுமே நல்லா தாங்கக்கூடிய கிடாரி தான். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகளே கிடையாது. கிடாரியை பொறுத்தவரையில் நம்ம ஒரு 6 பல் அந்த மாதிரி வரும்போது கிடாரியை பொறுத்தவரையில் நல்ல வெயிட்டாக நல்ல பெரிய கிடாரி ஆயிரும். இந்த இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடாரியை பொறுத்தவரையில் ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கூடுதலாம் பால் சொல்ல மாட்டோம். ஒரு நாளைக்கு ஒரு 10 லிட்டர் தாராளமாக கறக்கும். 2 வேளைக்கு சேர்த்து ஓரளவு நல்லா பார்க்குற ஆளாக இருந்தால் 2 வேளைக்கு சேர்த்து ஒரு 14 லிட்டர் இந்த கிடாரியை கறக்க வச்சுருவாங்க. நார்மலாக பார்க்கக்கூடிய பர்சனுக்கு ஒரு 10 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு இந்த கிடாரியில் கிடைக்கலாம். கிடாரியை பொறுத்தவரை நல்ல நீல வால், நல்ல வெள்ளை அடியான வாலும், நல்ல சின்ன கொம்போடையும் நல்ல நெத்தி வெள்ளையோடு இருக்குது. அப்புறம் பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு மாடும் அது பக்கத்தில் நிற்கக்கூடிய கருப்பு மாடு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஜோடியான மாடு, ஒரே வீட்டு மாடு தான். சரியா, 2 மாடுமே பெரும்பாலும் நீங்கள் சேர்த்து கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பெரும்பாலும் கொண்டு போகலாம். 2 மாடுமே ஒரே மாதிரி ஒரு 15 நாள்லேருந்து ஒரு 18 நாளுக்குள்ளே கண்டு போடும். கூடி போனால் ஒரு 10 நாளில் நல்ல மடி செட்டோடு ஆயிரும். இன்றைக்கி மடி செட் அந்தளவுக்கு இல்லை மாட்டை பொறுத்தவரையில். ஒரு கால் மடி தான் வச்சுருக்கு. இப்போ தான் கொஞ்சம் நம்ம வந்து தீவனங்கள் நம்ம தீவனத்துக்கு வந்திருக்கிறதால இனி நல்லா மடி வைக்கும். கண்டிப்பாக சொல்ல போனால் கிட்டத்தட்ட இந்த மாடு வந்து நம்ம கையில் ஒரு 1.5 மாதம் கிட்ட கிடக்குது. இன்னும் ஒரு 10 நாளுக்கு அப்புறம் தான் பெரும்பாலும் இது வந்து சேல்ஸ் ஆகி போகும். ஏன்னா நல்ல மடி வச்சா தான் எல்லாருமே விரும்புகிறீங்க. உடனே கறந்தால் தானே நம்ம சீட்டோ ஏதோ நம்ம வந்து குழு லோனோ அல்லதுனா வட்டி ஏதாச்சும் நீங்கள் எடுத்துருந்தீங்கனாலும் அதை அடைக்க முடியும். பெரும்பாலும் இந்த 2 மாடுமே பார்த்திங்கன்னா நல்லா தீவனம் வரைக்கும் சரி, கிளைமேட் தாங்கிறதுக்கும் வெயிலில் நீங்கள் விட்டு மேய்ச்சிக்கிட்டுறதுக்கும் பிரச்சனை இல்லாத மாடுகள் தான் 2 மாடுமே. அது மாதிரி நல்லா காராம்பசு டைப்பு தான் 2மே. நல்ல கருங்காம்போடு இருக்குது. அதனால் நல்ல கறவைகளுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. நல்ல மாட்டை பொறுத்தவரை நல்ல உடம்போடு இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து லைட் வெளிச்சத்தில் எடுத்ததால் லைட்டாக மெலிவாக தர்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கலாம். 2மே நல்ல உடம்புள்ள மாடுகள் தான். ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகளே கிடையாது. எல்லா கிளைமேட்டும் தாங்கும். கடற்கரை ஓரத்தில் உள்ள மாவட்டங்களில் இருந்து அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃபார்முக்கு போடணுன்னாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு விவசாயிகள் வந்து மேய்ச்சலில் விட்டு அப்புறம் 2 வீட்டில் கட்டி பால் கறக்கிற ஆட்களாக இருக்கட்டும், இந்த மாடு 2மே மேய்ச்சலுக்கு பயப்பட வேண்டிய தேவைகளே கிடையாது. தீவன முறைகளுக்கும் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. 2 மாடுமே 2வது மாடு தான். அதனால் நம்ம வந்து ஒரு 10 வருஷத்துக்கு கவலை இல்லாமல் மாடுகளை பொறுத்தவரையில் போட்டுக்கிடலாம். சரியா, இந்த மாதிரி மாடுகள் உங்களுக்கு தேவை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நல்ல தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. சரியா, அது மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்து பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலையத்து கிடையாது, 2 பல் கிடையாது தான். சரியா, தலையத்து கிடையாது வாங்குறதுக்கு நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்கும். இந்த மாதிரி வெள்ளை மர கிடையாரிகள் வந்து பெரும்பாலும் உங்களுக்கே தெரியும், ரேராக தான் கிடைக்கக்கூடிய ப்ரீடு தான் வெள்ளை மரையை பொறுத்தவரையில். கிடாரி பார்த்திங்கன்னா நல்ல கருங்காம்போட நல்ல உயரம், நல்ல கால் ஊக்கத்தோடு இருக்குது. அது மாதிரி தீவன முறைகளுக்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா பக்காவான மாடு. தீவனம் எதுக்குமே வந்து நம்ம கவலைப்பட வேண்டிய தேவையே கிடையாது. மாட்டை பொறுத்தவரையில் இந்த தலையத்தில் 2 வேளைக்கு சேர்த்து ஒரு 15 லிட்ரு தாராளமாக கறக்கும். நல்ல அழகான ஒரு 2 நல்ல ஒரே சைஸான கொம்போட நல்ல நெத்தி வெள்ளையோடு இருக்குது. பெரும்பாலும் எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான கிடாரிகள் வந்து ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா மடியும் வந்து குணத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையான குணம் தான். பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம். நல்ல நீல காம்போடு இருக்கிறதால கறக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். காம்பு வந்து ரொம்பவே நைஸான காம்பு தான். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. குணத்துக்கும் சூப்பரான மாடு தான். சின்ன குழந்தைங்க கூட வந்து மாடை அவுக்கலாம். அதனால் பயப்பட வேண்டாம். வீட்டில் பெரும்பாலும் வந்து மாடு வாங்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா தலையத்து கிடையாரியாக இருந்தாலும் எந்த மாடு வாங்கினாலும் சரி, சின்ன குழந்தைகளை எதையும் இடிச்சிடக்கூடாது, முட்டிடக்கூடாது அப்படிங்கிறத எல்லோரும் பயந்து இருப்பீங்க. இந்த மாதிரி கிடையாரி வாங்கும்போது நம்ம அந்த மாதிரி பயப்பட வேண்டிய தேவைகளே இருக்காது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா குணத்தில் அப்படி ஒரு அருமையான மாடு.
அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு மாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனி மூக்குச்சீரெல்லாம் போட மாட்டோம், கழுத்து கட்டியோட தான் போட்டிருப்போம். யாரையுமே மாடை பொறுத்தவரை இழுத்துட்டு போகிறது வைக்கிறது அந்த மாதிரி எந்த மாடுமே நம்ம மாடு இருக்காது, அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தலையத்து கிடையர்களும் நம்ம வாங்கி வளர்க்கும் போது 10 வருஷத்துக்கு கவலைப்பட வேண்டிய தேவைகள் இல்லை. அடுத்த மாடு லாஸ்ட்டான மாடு. இந்த மாடை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா ஒரு 3ஆயிரத்து மாடு சரியா. இது ஹெச்எஃப்பில் நல்ல கறவை கறந்த மாடு. போன இதில் 2 வேளைக்கு ஒரு 15 லிட்டர் கறந்துருக்கு சரியா. மாடும் தீவன முறைகளுக்கு எல்லாத்துக்கும் பக்காவான மாடு தான். நல்ல கறவைக்கும் நல்லா கூடுதலாக கறக்கக்கூடிய மாடு தான் அந்த மாடு. அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளில் நல்லா மடி இறங்கிடும் அப்படின்னா மாடு நல்லா அம்சமாக தெரியும். இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ளே கன்று போடக்கூடிய மாடு தான். அதனால் யாரும் கறவைக்கு வந்து உடனே பயப்படாமல் வாங்கிட்டு போகலாம். நம்ம பண்ணல இன்னும் ஒரு 15 மாடுகள் இருக்குது, அதோட வீடியோ நம்ம இன்னும் போடலை. கண்டிப்பாகவே பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோவாக நம்ம வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தருவோம் சரியா. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நன்றி. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் பார்த்து வரக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக பார்த்தா நல்ல மாடுகள் மட்டும்தான் நம்ம கண்டிப்பாகவே கொடுப்போம். நமக்கு ஃபோன் அடிச்சுட்டு பெரும்பாலும் வாங்க.